தண்ணியாக இருக்கா? ஹலோ ஹாய் மக்களே, எனக்கு என்ன ஸ்பெஷல்னா பிரியாணி, மட்டன் பிரியாணி நல்லா வந்திருக்கு மக்களே. இருக்கு எப்படி பண்ணனே தெரியல. ஹலோ ஹாய் மக்களே, எங்கே பாருங்களேன் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. லெக் பீஸ் நான் வாங்கிட்டேன். மட்டன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு மக்களே இன்னைக்கு. அதுக்கப்புறமா இது வந்து தவா சிக்கன் ஃப்ரை மாதிரி பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அது இப்படி வந்துருச்சு. இதுதான் மக்களே எனக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். ஹலோ ஹாய் மக்களே, இதுதான் எனக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி ப்ளஸ் தவா சிக்கன் ஃப்ரை. இதுதான் மக்களே எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. சிக்கனுமே பிரியாணி பீசஸுமே நல்லா வெந்திருக்கு மக்களே.